வெல்கம் டு பிரியா ஷார்ட்ஸ். இன்னைக்கு நம்ம பிரியா ஷார்ட்ஸ்ல என்ன பார்க்க போறோம்னா ஐஸ்கிரீம் ஸ்லைம் தான் நம்ம பார்க்க போறோம். இது வந்து ஆனால் சாப்பிடக்கூடாது குட்டீஸ். நம்ம அழகாக வந்து செஞ்சு பார்க்கலாம், ஜாலியாக இருக்கும் இந்த சம்மர் வெக்கேஷனில். ஓகே, எப்படி செய்யலாம், தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க குட்டீஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐஸ்கிரீம் ஸ்லைமுக்கு தேவையான பொருட்கள் வந்து என்னென்னு பார்த்துடலாம். சர்ஃப் எக்ஸல் லிக்விட் வந்து ஒரு மூடி எடுத்துக்கணும். 1/4 பிஞ்சு வந்து பேக்கிங் சோடா எடுத்துக்கணும். அதை விட கொஞ்சம் கம்மியாக சால்ட் எடுத்துக்கணும். கோகனட் ஆயில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கணும். டால்கம் பவுட்ரு வந்து நம்ம வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே வரணும். ஸ்பூனில் மிக்ஸ் பண்ணும்போது வந்து டால்கம் பவுட்ரு வந்து நம்ம எந்த அளவுக்கு வந்து ஸ்லைம் பதம் வரணுமோ அந்த அளவுக்கு போட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கூடவே வந்து நமக்கு தேவையான ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ணிடணும். ஆட் பண்ணிவிட்டு 4 hours வந்து ஃப்ரீசரில் வைக்கணும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது, ஃப்ரீசரில் வைக்கணும். இது வந்து நாங்கள் வச்சு தான் வந்து என்னாச்சுன்னா நல்லா ரவுண்டு ஷேப்பில் இருந்தது. இப்போ நல்லா நாங்கள் வந்து ஸ்பூனில் வந்து நல்லா குத்தி வச்சுருக்கோம் பாருங்கள். ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் போல் இருக்குது. இப்போ இது வந்து நான் கையில் எடுத்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஐஸ்கிரீம் வந்து எப்படி வந்து மெல்ட் ஆகுமோ நம்ம கைப்பட்டால் அதே போல் இருக்குது பாருங்கள். எப்படி ஆயிடுச்சு பாருங்கள், அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து நம்ம அழகாக வந்து ஜில்லுன்னு நம்ம கையில் வச்சு விளையாடுறதுக்கு வந்து ரொம்பவும் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இது வந்து நாங்கள் வந்து ஸ்ட்ராபெரி ஃபுட் கலர் தான் வந்து சேர்த்துருக்கோம் இதில். இது வந்து இந்த சம்மர் வெக்கேஷனில் நமக்கு வந்து ஜில்லுன்னு வந்து ஒரு ஃபீல் வந்து ஏற்படுத்துறதுக்கு தான் வந்து இந்த வீடியோ. இது வந்து நம்ம விளையாடி பார்க்கலாம். ஐஸ்கிரீம் போல் இருக்கேன்னு சொல்லிட்டு யாரும் வந்து சாப்பிடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் குட்டீஸ். ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye, thank you. Please like and share, subscribe.